ஐயா, நான் பொழப்புக்கு மாடு மேய்க்கிறவன் இல்லை, பிறந்ததுலேருந்தே மாடு மேய்க்கிறவன். மாடு மேய்க்கிறவன் என்னைய மட்டமாக நினைக்கலாம், மாடி வீடு இல்லாதவனு பொண்ணு கொடுக்காம போகலாம், கவலையே பட மாட்டேன். இந்த 4 மாடை 8 மாடாக்கி 8ஆவது உயரத்துக்கு வளர்ந்து காட்டுவேன் ஒரு நாள். அன்னைக்கு நான் யாருன்னு தெரியும் அப்படின்னு சொல்கிற டைலாக்கெல்லாம் இருக்குது. இந்த 4 மாடு 8 மாடு ஆயிரும் எப்படியோ 4 மாதத்தில். ஆனால் வயசு 30-40 ஆயிரும். 50 ஆச்சுன்னா முடிஞ்சு. இப்படி கற்பனையிலே வாழ்ந்துருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நடக்கும்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் சொன்ன அனைவருக்கும் நன்றி பாஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.